சேலஞ்ச். இப்போ நான் கொடுக்குற சவுண்டை ஃபயாஸ் கொடுக்கணும். எச்சுதான் வருது. ஸ்ப்ரே. என்ன இப்படி நாறுது? ஸ்ப்ரே உனக்கு நான் கத்துமா அப்படியே ஒய் ஒய்னு இப்படிதான் வரும். என்னவா? நீ நல்லா வருவடா குண்டு பையா. இந்த சவுண்டை பிரவீன் கொடுக்கணும். ஐயோ. ஜிப பிச்சறாதீங்க. பாத்ரூம்ல வரும். ஒரு அசிங்கமாய் போச்சு குமார். இதுல வர சவுண்டை ரியாஸ் நான் கொடுக்கணும். போதும். ஃபர்ஸ்ட் சவுண்டு. ஓகே. வண்டி சங்கு சத்துற மாதிரி இல்ல? இதுல வர சவுண்டை சரிக்கு இப்ப கொடுப்பான்.